ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் அவங்க அஜிக்குட்டி. ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பல்சர் 150 ஒரு குட்டியாக ரீஸ்டோர் பண்ணி ஒரு மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த வண்டியை தான் பார்க்க போகிறோம். அது நம்ம ஓட்டிகிட்டு போயிட்டுருக்க வண்டி தான் நண்பா, வேறு எந்த வண்டியும் இல்லை. சரி, ஓகே, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃபுல்லாகவே ரீஸ்டோர் பண்ணியிருக்காங்க. ரீஸ்டோர் பண்ணி 2 வீலு எல்லாமே ஃபுல் கலர் சேஞ்ச் பண்ணி வண்டியை வந்து ஒரு பழைய மாடல் வண்டி அதை வந்து லேட்டஸ்ட்டு பல்சர் 150 மாதிரி ஸ்டிக்கரிங் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி ரொம்பவே நீட்டாக இருக்குது. அதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். இந்த வண்டி ரீஸ்டோர் பண்ணி ரொம்ப ஒரு 2 வருஷங்கிட்ட ஆகிட்டு. அதெல்லாம் வீடியோலாம் போட முடியாது. அப்போ வந்து நான் யூடியூப்பில் வந்து வீடியோ வந்து பேசிக்கிட மாட்டேன். அதனால் நான் அந்த வண்டியை வந்து நான் வீடியோ எடுத்து போடலை. ஏன் அப்படின்னா, அப்போ வந்து ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு 2 மந்த் 3 மந்த்தில் அதிகமாக வெயிலில் விட்டோம் அப்படின்னா அது யார் பைக்காக இருந்தாலும் சரி, இந்த கலர் வந்து ஃபேட் ஆக தான் செய்யணும்பா. ஓ, பல்சர் 150 கார்னரிங் பண்ண நல்லா இருக்கே. இது வந்து நம்ம ஃப்ரெண்டோட வண்டி தான். அப்போ நான் வந்துட்டு சொன்னேன், இந்த இடத்துல அடிக்காண்டாம், அதிகமாக வெயில் படும், டக்கு இந்த இடத்துல ஃபேட் ஆகும், ஒரு மாதிரி ஆயிரும் உனக்கே அப்படின்னு. இல்லை இருக்கட்டும், அடிச்சிருவோம் அப்படின்னா அது ஓகே அப்படின்னு அடித்தாச்சு. கொஞ்ச நாள் நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் லைட்டாக தான் இப்போ போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் எண்ணெயில் விட்டால் கூட கொஞ்ச நாள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கி வெயிலில் தான் விட்டால் கூட கொஞ்சம் கலர் போகும். மற்றபடி வீல்ஸ்லேயும் கலர் பண்ணியிருக்கோம். அது எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு வாரத்தில் விட்டு லைட்டாக அவங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே நண்பா, நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்பை தட்டி விட்ருங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் தான் எனக்கு எப்போ வேணும். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் இருக்கிறனால தான் லைட்டாக என்னோடய ஃபேஸில் ஒரு சிரிப்பு தெரியும். நம்ம சேனல் வந்து 10K சப்ஸ்கிரைபர் எவ்வளோ சீக்கிரம் ரீச் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களோட பைக்குக்கு வந்து நான் ஒரு 3-4 கிஃப்ட் வச்சுருக்கேன். அதை வந்து சீக்கிரம் கொடுக்கலாம். வாங்கி வச்சுருக்கேன். ஒரு 3 கிஃப்ட்டுக்கு வச்சுருக்கேன். இன்னும் ஒரு கிஃப்ட்டு வாங்கணும். அதை வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நம்ம 10K ரீச் பண்ணுறோமோ, 10K ரீச் பண்ண முடியலை அப்படின்னா ஒரு 9Kல கூட கொடுக்கலாம் நண்பா. பார்ப்போம், 10K கண்டிப்பாக ரீச் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நண்பா. ஓகே, நம்ம அந்த வண்டியை ஒரு உரமாக விட்டுட்டு இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே நண்பா, இதுதான் அந்த பல்சர் 150. இது எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு லைட்டாக ஒரு கமெண்ட்டை தட்டி விட்ருங்க. இது வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து 2011 மாடல் பல்சர் 150. அதை வந்து ஃபுல்லாகவே ஒரு 2018 மாடல் பல்சர் 150 எப்படி வந்துச்சோ அந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே பெயிண்டிங் அண்ட் ஸ்டிக்கரிங் வந்து ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஒரு நிமிஷம் கீ ஆஃப் பண்ணிக்கிறேன். பெயிண்டிங் அண்ட் அந்த ஸ்டிக்கரிங் எல்லாமே மாற்றி ஒரு லேட்டஸ்ட் மாடலில் கொண்டு வந்திருக்கோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. பல்சரில் ப்ளூ கலர் அந்த ஸ்டிக்கரிங் வந்து ஒரு ஃபேன் பேஸ், பயங்கரமாக ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. பல்சர் 150க்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு பொல்லாதவன் படத்தில் ஒரு பல்சர் 150 எடுப்பாங்க. அதுலேருந்து இந்த பல்சர் 150 இப்போ வரைக்கும் நிறைய பசங்களுக்கு பிடிக்கும். நிறைய பேர் எடுத்துகிட்ருக்காங்க. 90s கிட்ஸாக இருக்கும், 2K கிட்ஸாக இருக்கும், எல்லாருமே பல்சர் 150க்கு யாருக்குமே பிடிக்காதுன்னு, யாருமே இந்த வண்டியை வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த வண்டி அப்படி ஒரு வண்டி. எனக்கே நான் வந்து பைக் ஓட்டி பழகும்போது 2வது பைக்காக அந்த பல்சர் 180 ஓட்டினேன். நான் 180 அது வந்து ஒரு ரேரான பைக்கு. இப்போ கூட அது கிடைக்கிறது இல்லை. ஒரு ரேரான பைக்கு, பவர் எல்லாமே அப்படி இருக்கும். நான் வந்து ஸ்டார்டிங்கில் ஸ்பெண்டர் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பல்சர் 180 ஓட்டினேன். அதுக்கப்புறம் 150 நம்ம ஃப்ரெண்டோட வண்டி, அப்படி இப்படின்னு நிறையா ஓட்டியிருக்கேன். பட் எனக்கு பிடிக்காதுலாம் இல்லை. இது வந்து பட் ஒரு லோ சிசி பைக்லாம், அதனால் நம்ம வந்து அதிகமாக நமக்கு யூசேஜ் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த வண்டியெல்லாம் எடுக்கலை. ஃப்ரெண்டோட பைக்கு, நம்ம சொந்தக்காரங்க பைக்கு அப்படி இப்படின்னு ஓட்டியிருப்போம். நீங்கள் யாரெல்லாம் இந்த பல்சர் 150 ஓட்டியிருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து என்னோட வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சா கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள் நண்பா. இந்த பைக் இன்னும் யாருக்கெல்லாம் இந்த பைக் பல்சர் 150 யாருக்கெல்லாம் இந்த மாடல் பைக்கு வந்து ஒரு ட்ரீம் பைக்காக இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த பைக் வந்து என்றைக்கே ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பா. கடவுள் இருக்கார் குமார் அப்படின்றது தான், கடவுள் இருக்கார் நண்பா. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பல்சர் 150 இல்லை எந்த பைக்காக இருந்தாலும் சரி நண்பா, கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்க தான் செய்யும். அதுக்காண்டி முயற்சி வந்து என்றைக்குமே விட்டுறாதீங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் நல்லா. இந்த ஃப்ளோரசன் கலர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்கலையா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வந்து தனியாக தெரியும், ஆனால் பட் இருந்தால் என்ன, ஒரு 2 மந்த் 3 மந்த்தில் வந்து அந்த வீலில் வந்து கலர் வந்து கொஞ்சம் ஃபேட் ஆகும். அது ஆகக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, வண்டியை வந்து நம்ம வெயிலில் விடக்கூடாது நண்பா.
ஒன் டே ஃபுல்லாக வெயிலில் நிற்கும். அப்படிங்கும்போது நம்ம இணலை பார்த்து தான் விடணும். சன் வந்து டேரெக்டாக படுறதுனால இதில் வந்து அண்டர் கோட்னு ஒரு பெயிண்டிங் உண்டு. என்ன அந்த கலர் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் அடிப்பாங்க. அதுக்கு மேலே அந்த ஃப்ளோரசன் வந்து லைட்டாக தான் பண்ணுவாங்க. அதனால அந்த சன் வந்து டேரெக்டாக படும்போது அந்த ஹீட்டிங்கில் அந்த கலர் வந்து அப்படியே போயிட்டு இந்த ஒயிட் மட்டும் வந்துடுது நண்பா. இந்த மாதிரி ஃப்ளோரசன் கலர் யாரும் பண்ணணும் அப்படின்னு ஒரு மைண்டில் இருந்தீங்க அப்படின்னா, உங்கள் வண்டி அந்த ஃப்ளோரசன் கலர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து கொஞ்சம் இணலில் விட்டுக்கோங்க. இப்போவும் யாரும் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் இணலில் விட்டு பத்திரமா பார்த்துக்கோங்க. அந்த கலர் வந்து ஃபேட் ஆகாது. ஏன் அப்படின்னா இந்த பக்கம் வீல் கலரை பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அதே ஆப்போசிட் சைடு இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா நல்லா நீட்டாக ஜம்முன்னு இருக்கும். எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல. 1 minute ஃபோன். ஓகே நண்பா, இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பக்கம் வந்து நம்ம சைடு ஸ்டாண்ட் விட்டுருக்கிறதுனால அந்த வெயில் வந்து படம், வெளிச்சம் எல்லாமே அதிகமாக இருக்கும். அந்த பக்கம் இணல் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே பிரைட்டாக இருக்குது. ஃப்ரண்ட் வீலில் பார்க்கலாமா? ஃப்ரண்ட் வீல்லையும் அதேமாதிரி தான் நண்பா. இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் நல்லா பிரைட்டாக இருக்கும். வெயிட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே கொஞ்சம் ஃபேடாக இருக்கும். எப்படின்னா அந்த கலர் அந்த வெயில் அதிகமாக பட்டதுனால போயிருக்கும். ஓகே, மற்றபடி எல்லாமே வண்டியை நீங்கள் டக்குன்னு பார்த்தாலே ஒரு லேட்டஸ்ட் மாடல் பல்சர் 150 தான் நினைப்பீங்க. பட் இது வந்து 2011 மாடல், லோ மாடல் தான். அதை வந்து அப்படி ஃபுல்லாகவே ரீஸ்டோர் பெயிண்ட் பண்ணி நல்லா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஃபேடாக இருக்குது. கொஞ்சம் சின்ன இடத்துல பெயிண்ட் போயிருக்கு. கிட்டத்தட்ட 2.5 வருஷம் கிட்ட ஆகிட்டு. அதனால தான். பட் இருந்தாலும் இப்போவுமே ஒரு ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு ஓகேயாக தான் தெரியுது. உங்களுக்கு வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுங்க. இது யாரோட வண்டி அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு தான், தமிழ் செல்வன். அவனோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த பெயிண்டிங் இல்லை இந்த ஸ்டிக்கரிங்கை பற்றி எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் அவன்கிட்ட கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக மெசேஜ் ரிப்ளை பண்ணுவான். ஓகே நண்பா, இதே மாதிரி அடுத்த ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய், லவ் யூ ஆல், டேக் கேர். நம்ம சேனலில் 10K சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கிஃப்ட் கொடுக்குறோன்னு சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் ரீச் பண்ண மாதிரி இல்லை நண்பா. ஓகே, பார்த்துக்கலாம் எவ்வளோ சீக்கிரம்னு ரீச் பண்ணுறோன்னு பார்ப்போம். ஓகே நண்பா, பெட்டர் நெக்ஸ்ட் வீடியோ. பாய், லவ் யூ ஆல், டேக் கேர்.